உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1200 mm ல இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் மாடல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபேன் கண்டிப்பா நம்ம வீடுகள்ல இன்றியமையாத ஒரு பொருள் அப்படினே சொல்லலாம். எது இருந்தாலும் இருப்போமோ இல்லையோ, ஆனா அந்த ஃபேன் கண்டிப்பா நமக்கு தேவை. அது இல்லாம இருக்கவே முடியாது. ஏன்னா அன்றாட வாழ்க்கையில அவ்வளவு ரொம்பவே க்ளோஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுல 1200 mm சீலிங் ஃபேன்ஸ் தான் நம்ம எல்லாரோட வீடுகளையும் யூஸ் பண்றோம். காமன் சைஸாவும் இருக்கு, இதை தாண்டி பெரிய சைஸ்லயுமே இருக்கு. பட் காமன் சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1200 mm சொல்லலாம். இப்போ வரக்கூடிய பெரும்பாலான சீலிங் ஃபேன்ஸ் எல்லாமே BLDC நம்மளுக்கு இன்டிகிரேட் பண்ணிருக்காங்க. இது மூலமா நல்ல ஒரு பவர் சேவிங்ஸ் இருக்கும். இன்வெர்ட்டர்லயுமே நல்ல ஒரு எஃபிஷியன்சியோட ஒர்க் ஆகக்கூடிய வகைகள்ல இந்த மாதிரியான சீலிங் ஃபேன்ஸ் எல்லாமே டிசைன் செய்யப்பட்டிருக்கு. நம்ம வாங்கக்கூடிய சீலிங் ஃபேன்ஸ்லயுமே ரேட்டட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. BE ரேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை 5 ஸ்டார் ரேட்டடா சூஸ் பண்ணும்போது நமக்கு பவர் கன்சப்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபேனை கம்பேர் பண்ணும்போது 50% அதிகமான அளவுல நம்ம எலக்ட்ரிசிட்டி பில்லை சேவ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி BLDC ல வரக்கூடிய ப்ராடக்ட்டா இருக்கும் பட்சத்துல BLDC உடைய மேஜர் அட்வான்ஸ்டு ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நார்மல் ஃபேன் இன்வெர்ட்டர்ல ரன் ஆகும்போது உங்களுக்கு ஸ்லோ டவுன் ஆயிடும். ஆனா இன்வெர்ட்டர்ல இந்த மாதிரி BLDC ஃபேன்ஸ் எல்லாமே ரன் ஆகும்போது நல்ல ஃபாஸ்டாவும் எஃபிஷியன்டாவும் நம்மளுக்கு எப்படி பவர் இருக்கும்போது ஒர்க் ஆகுமோ அதே மாதிரி ஒர்க் ஆகும். ஸ்ட்ராங் அண்ட் டியூரபிள் மோட்டார் கொடுத்திருக்காங்களா, வியர் அண்ட் டியர்ல இருந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்டபிளா இருக்குமா, காப்பர்ல பில்ட் பண்ணப்பட்ட காயிலா இருக்கா அப்படிங்கறதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளால சாலிடாவே 6000க்கும் மேல நார்மல் ஃபேனை கம்பேர் பண்ணும்போது BLDC ஃபேன் மூலமா சேவ் பண்ண முடியும். 220 cm ஏர் டெலிவரி இருக்கான்னு பாருங்க. ஈவன் தோ சின்ன கார்னரோ இல்ல மூல முடுக்கோ எல்லா இடத்துலயுமே ஈவனா ஸ்ப்ரெட் ஆகும். இது நீங்க வாங்கக்கூடிய அந்த ஃபேன் மாடல் 350 RPM மேல இருக்கான்னு பாருங்க. இல்ல அட்லீஸ்ட் 300 RPM மேல இருக்க மாதிரியான ஒரு ஃபேனாவது பார்த்து சூஸ் பண்ணுங்க. ஹையர் ஸ்பீட் ஏர் ஃப்ளோ கண்டிப்பா இது மூலமா கிடைக்குங்க. சில BLDC ஃபேன்ஸ்ல உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷனவே கொடுக்குறாங்க. அது இருந்ததுன்னா இன்னுமே கன்வீனியன்ட்டா இருக்கும். நைட் நீங்க போயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், ரெகுலேட்டரை யூஸ் பண்ணி அதை அட்ஜஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இங்க இருக்காது. ரொம்ப ஈஸியாவே உங்களால இதை யூஸ் பண்ணிக்க முடியுங்க. நீங்க வாங்கக்கூடிய ஃபேன் பிராண்ட் பாத்தீங்கன்னா நல்லாவே வாரண்டி பீரியட் தராங்களா, அதாவது மோர் தென் 2+ years ப்ரொவைட் பண்றாங்களான்னு பாத்துக்கோங்க. அடுத்தபடியா ஈஸியா சர்வீஸ் சென்டரை நம்மளால அணுக முடியுமா அப்படிங்கறதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதன் மூலமா தான் நம்மளால நல்ல ஒரு ஃபேனை வாங்கிக்க முடியும். இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய 1200 mm கான சீலிங் ஃபேன் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Kenstar சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். காப்பர் மோட்டார் வித் BLDC பவர் இன்னோவேஷனோட வருதுங்க. சுப்பீரியர் ஏர் டெலிவரி 210 cm மாடலா கொண்டு வந்திருக்காங்க. கிளாசிக் 3 பிளேட் டிசைன் மாடலுங்க. இது கம்ஸ் வித் 5 ஸ்டார் ரேட்டட் 32 வாட்ஸ் கான பவர் ஆப்ஷனோட வருது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் ஆல்மோஸ்ட் 1900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 8243 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல பஜாஜ் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm கான சாக்கோ பிரவுன் ஆன்டி டஸ்ட் சீலிங் ஃபேன் மாடலா வருதுங்க. 210 cm ஏர் டெலிவரி அண்ட் பவர் 52 வாட்ஸ் வரும். 350 RPM ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் ஒயிட் பிளேட்ஸ் வருதுங்க. கம்ஸ் வித் 3 பிளேட்ஸ் ஆஃப் கானபி ராடோட ப்ரொவைட் பண்றாங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2356 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4265 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Orient சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். டியூரபிள் மோட்டார் வித் எனர்ஜி சேவிங் ஃபேன் மாடலுங்க. பவர்ஃபுல் ஏர் ஃப்ளோ வித் 1200 mm கான ஸ்வீப் சைஸ் இருக்கும். 3000 ஆல்மோஸ்ட் 350 RPM வித் ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் ஒயிட் பிளேட்ஸோட வருது. உங்களுக்கு கம்ஸ் வித் 100% காப்பர் மோட்டார் ஃபேன் மாடலா வந்துறாங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 48303 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Havells சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். எக்ஸாட்டிக் ரிச் லுக் வித் மாடர்ன் ஸ்டைலோட வருது. 390 RPM அண்ட் 200 m3/minute ஏர் டெலிவரி இருக்குங்க. 2 இயர்க்கான வாரண்டி அண்ட் ப்ராடக்ட்டுக்கான ஃபேனுக்கு தராங்க. டபுள் பால் பேரிங் அண்ட் பியூர் காப்பர் மோட்டாரோட வருது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 16423 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல Atomberg ceiling fan பத்தி பார்க்க போறோம். High air flow with BLDC fan fit your need. Smart remote control, boost option, sleep and timer function இருக்கு. 65% கான electricity saving, auto sense algorithm provide பண்றாங்க. Galvanized seal and 365 RPM கான speed motor உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2498 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 55284 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. Third placeல Kuhl ceiling fan பத்தி பார்க்க போறோம். A4 BLDC technology and low noise option ஓட தராங்க. 5 speed கான control, ABD boost mode ஆப்ஷனாவும் உங்களுக்கு வருதுங்க. timer and sleep mode, 5 year கான warranty, 220 cm கான air delivery and 350 RPM speed இருக்கும். Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1255 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. Second placeல Crompton ceiling fan பத்தி பார்க்க போறோம். BLDC technology and Hyperjet ceiling fan மாடலா கொண்டு வந்திருக்காங்க. Delivery up to 340 RPM, 35 watts கான power, offer up to 220 cm high air delivery ஓட வருது. RF remote and 5 speed control option தராங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3725 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல RR ceiling fan பத்தி பார்க்க போறோம். 60% கான எனர்ஜி சேவிங் வித் 5-star ரேட்டட் ஃபேன் ஓட வருதுங்க. BLDC மோட்டார் ஃபேன் வித் சாஃப்ட் LED லேம்ப் கொடுத்திருக்காங்க. 360 RPM ஹை ஸ்பீட் மோட்டார் ஃபேன் மாடலுங்க. கேன் யூஸ் as இன்டோர் ஹால் ஆஃபீஸ் அண்ட் பெட்ரூம்க்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2499 ரூபீஸ்க்கு ரைட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 7650 RPM உங்களுக்கு வெரிஃபைட் ரேட்டிங்ஸோடவும் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க பார்த்த இந்த சீலிங் ஃபேன் எடுத்து Flipkart நம்பர்ஸ்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேற செக் பண்ணிக்கோங்க. மீனோட சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ். You have a nice day.